ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சூனா ஹோம்லி கிச்சன். இன்றைக்கி நம்ம கோல்டன் மில்க் மஞ்சள் பால் இதை எப்படி ரெடி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கூடவே மழையும் பெய்யறதுனால அடிக்கடி சளி, இரும்பல், காய்ச்சல் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் பால் ரெடி பண்ணி குடிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடும். நம்ம உடம்புல இம்யூனிட்டி லெவலும் அதிகமாகிட்டே வருங்க. அதே மாதிரி இதை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக ரெடி பண்ணி குடிக்கலாம். ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் அடுப்பு பற்ற வச்சு ஒரு பால் காய்ச்சிற பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது பசும்பாலாக இருக்கணும். இப்போ பால் நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் துருவின இஞ்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சியை நல்லா தட்டியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 15 மிளகு, இதையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே தட்டி சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின மிளகுத்தூள் வேண்டாம், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூடவே 2 துண்டு பட்டை, இது எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கடைசியாக இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். இது நம்ம நல்ல இரும்பல் இருந்தாக்கா தொண்டை கண்டிப்பாக புண்ணாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து குடிக்கிறதுனால தொண்டை புண்ணே நல்லா ஆற்றிடும். அதே மாதிரி நம்மளுக்கு வயிற்றில் புண்ணு இருந்தாலுமே அதையுமே நல்லாவே சரி பண்ணுங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடிக்கடி நம்ம போட்டு குடிக்கிறதுனால நம்ம உடம்புல நல்லாவே இம்யூனிட்டி லெவல் அதிகமாகிட்ருக்கும். அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ரெடி பண்ணி குடிக்கும்போது சளி, இரும்பல், காய்ச்சல் இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் அடிக்கடி நம்மளுக்கு வராது. அவ்வளோதான், இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கடைசியாக நான் இது கூட தேன் சேர்க்க போகிறேங்க. நீங்கள் தேன் வேண்டான்னு நினச்சிங்கனாக்கா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் நீங்கள் சேர்க்க வேண்டாங்க. நாட்டு சர்க்கரை இல்லைனா தேன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக ஸ்வீட்டுக்கு நான் தேன் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக ரெடி பண்ணி குடிக்கலாங்க. ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், நம்மளுக்கு மஞ்சள் பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.